ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜானட்ஸ் கிச்சன். இன்றைக்கி ஜில் ஜிகர்தண்டா எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜானட்ஸ் கிச்சனுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க இந்த சூப்பரான ஜிகர்தண்டா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஜிகர்தண்டாக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். இதுதான் பாதாம் பிசின். இப்படி சின்ன சின்ன கல்லுங்க மாதிரி இருக்கும். இதை வாங்கி நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் நைட்டே விட்டுட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஜவ்வரிசி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். ஜவ்வரிசி பெருசாக இருக்கும். இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை நீங்கள் இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம், பின்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னென்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல சுகர் கேரமல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 1/2 கப் சர்க்கரை இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரையை நம்ம கலந்து விடக்கூடாது. அப்படியே செட்டில் பண்ணி அப்படியே வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஆகி அது சூடாகும்போது அதே ஆட்டோமேட்டிக்காக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம அதை லைட்டாக கிண்டி விட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கேரமலைஸ் ஆக ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். இப்போ சர்க்கரை லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் கேரமலைஸ் ஆகிறதுக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரண்டி வச்சு லைட்டாக இப்படி கிண்டி விடலாம். கிண்டி விட விட இந்த சர்க்கரை நல்லா தண்ணி விட்டுரும். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருச்சு. லைட் ப்ரௌன் கலரில் இந்த கேரமல் இருந்தால் போதும். ரொம்ப திக்கான ப்ரௌன் கலரில் ஆச்சுன்னா அது கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது சரியான பதம். இந்த டைமில் நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஓரமாக இதை எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அடுத்தது ஒரு பேன் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் 1/2 லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க், அதாவது திக்கான பால், தண்ணி எதுவும் சேர்க்காத பால் எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம க்ரீம் எடுக்க போகிறோம். க்ரீம் எப்படி செய்கிறதுனா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்படி கொதிச்சு வரும் பால். அதை லைட்டாக கிண்டி விட்டே இருக்கணும். அப்போ அதோட ஆடை சேரும் இல்லையா, அதுதான் க்ரீம். ஸோ அது நல்ல 1/2 லிட்டர் பாலுன்றது ஒரு 100 ml பால் ஆகிற வரைக்கும் நல்லா இப்படி கிண்டி விட்டே இருங்க. நல்ல திக்கான க்ரீம் கிடைக்கும். அது கிடைச்சோன்னா அதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுத்தது ஒரு பேனில் மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கிறேன். அதாவது திக்கான பால் எடுத்துக்கிறேன், தண்ணி எதுவும் சேர்க்காமல். இப்போ இந்த பாலில் என்ன செய்ய போகிறோன்னா, அந்த சுகர் கேரமல் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி சுகர் கேரமல் இதில் சேர்த்திக்க போகிறோம். சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது ஜிகர்தண்டாவில் ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் ஒரு லிக்விட் இருக்கும். அதுதான் இந்த பால். அதனால் அந்த கன்சிஸ்டன்சிக்கு, அந்த கலருக்கு இதை கொண்டு வர போகிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதிக்க விட்டதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நல்லா சில்லாக விட்டுடலாம். சரி, இப்போ நம்ம எல்லா ஐட்டம்ஸும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது ஜிகர்தண்டா ரெடி பண்ணிடலாம். இதுக்காக இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல நம்ம பாதாம் பிசின் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். பாதாம் பிசின் போட்டாச்சு. அடுத்தது சுகர் கேரமல் நம்ம மீதி பாதி அந்த பாலில் ஊற்றிட்டு மீதி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்படி ஊற்றிடுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மில்க் க்ரீமை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு, அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் அந்த பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த ப்ரௌன் கலர் பால் 3/4 டம்ளருக்கு ஊற்றிடலாம். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக சுகர் கேரமல் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஜிகர்தண்டா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு அனுப்ப மறக்காதீங்க. ஜானட்ஸ் கிச்சன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த முறை இதே மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.